நிறைய டைலர்ஸுங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருக்கிறது இல்லை. அவங்க ஓவர்லாக் போடணுன்னா வேறு ஒரு கடையை தேடியோ இல்லை வேறு ஒரு மிஷின் ப்ரைவேட் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்த நார்மல் மிஷினை வச்சு இந்த ஓவர்லாக்கை எப்படி போடலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு கிளாத் வந்து நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக போட்டுக்கலாம். போட்ட ஸ்டிச்சை ஆல்ரெடி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதை என்ன பண்ணோன்னா இந்த பேக் சைடை தூக்கிக்கோங்க. உள்ள காலை வந்து பெடல் வச்சுட்டு லைட்டாக ஷூட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடச்சிடும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக ஈவனாக வந்திருக்கா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.